Hello friends, இப்போ வந்து bread ரசமலாய் எப்படி செய்யறதுன்னு இந்த வீடியோல உங்களுக்கு செஞ்சு காட்ட போறேன். இப்போ நம்ம வீட்ல ரசமலாய் செய்யணும்னா ரொம்ப நேரம் எடுக்கும். ரொம்ப நேரம் ஆகும் பால் காய்ச்சி அதை திக்காயி அதுக்கு அப்புறம் வந்து நம்ம மலாய் பண்ணி தனித்தனியா ப்ரிப்பரேஷன் பண்ணி எடுக்கிறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்கும். இப்போ வந்து பிரெட் வச்சு தான் உங்களுக்கு ரசமலாய் செஞ்சு காட்ட போறேன். வாங்க இப்போ ரொம்ப சுலபமா நல்ல டேஸ்டா பிரெட் ரசமலாய் எப்படி செய்யறதுன்னு இந்த வீடியோல பார்க்கலாம். இப்போ நீங்கள் ரசமலாய்க்கு என்னென்ன சாமான் வேணும்னு பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ ரசமலாய்க்கு ஃபஸ்ட்டு ப்ரிப்பரேஷன் வந்து நம்ம பாலை வந்து காய்ச்சிக்கணும். இப்போ நான் வந்து 4 கப்பு பால் எடுத்திருக்கேன். நல்லா திக்கான பால் எடுத்திருக்கேன். நீங்கள் பாலுக்கு பதில் ஹாஃப் அண்ட் ஹாஃப் ஊற்றி கூட நீங்கள் இதை பண்ணிக்கலாம். அது வந்து இன்னும் கொஞ்சம் டைம் சேவ் ஆகும். ஆல்ரெடி வந்து அது காய்ச்சி நல்லா திக்காக இருக்கும் அந்த பால் வந்து. நான் வந்து ரெகுலர் பால் தான் எடுத்திருக்கேன், ஹோல் மில்க் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா திக்கார வரைக்கும் நம்ம நல்லா காய்ச்சிக்கணும். பாதி அளவுக்கு இப்போ 4 கப்பு எடுத்தால் ஒரு கிட்டத்தட்ட 2 கப்பு வர வரைக்கும் நம்ம நல்லா காய்ச்சி எடுத்துக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இப்போ நம்ம பாலை காய்ச்சிக்கலாம். பால் கொஞ்சம் சூடானதும் நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும், இல்லைனா வந்து பால் அடி பிடிச்சிட்டோம். நீங்கள் பால் காய்ச்சும் போது கொஞ்சம் நல்லா ஹெவி பாட்டம் பேனாக வச்சுக்கோங்க, அப்போ தான் வந்து கொஞ்சம் அடி பிடிக்காமல் இருக்கும். சூடும் வந்து நல்லா சீக்கிரமாக ஈவனாக இருக்கும். சீக்கிரமாக வந்து நமக்கு திக்காகிடும் பால் வந்து. இப்போ பால் வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. இது திக்காரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் ஆகும். நம்ம சூடு வந்து மாற்றி மாற்றி வச்சுக்கணும். சம்டைம்ஸ் வந்து கொஞ்சம் ஹை ஹீட்டில் வச்சு நல்லா காய வச்சுக்கோங்க, அப்புறம் மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க, அப்புறம் லோ ஹீட்டில் வச்சுக்கோங்க. இது மாற்றி மாற்றி வச்சு ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா திக்கார வரைக்கும் நல்லா காய வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இந்த பால் காயிற நேரத்தில் வந்து நம்ம வந்து ப்ரெட்டை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ 4-5 ஸ்லைஸ் ஒயிட் ப்ரெட் எடுத்திருக்கேன். இப்போ வந்து இந்த ஓரமாக இருக்கிற ப்ரௌன் பாட்டெல்லாம் வந்து நம்ம கட் பண்ணிக்கணும். இந்த ரெசிபிக்கு வந்து நான் உள்ள ஸ்டஃபிங் வைக்கிறதுக்கு கோவா எடுத்திருக்கேன். சர்க்கரை இல்லாத கோவா வந்து ஒரு 1/2 கப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து கோவா வைக்கணுன்ட்டு இல்லை, நீங்கள் இது எல்லாமே நீங்கள் செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் வந்து மிக்ஸ்டு நட்ஸு வந்து மிக்சியில் கொஞ்சம் பவுடர் பண்ணிவிட்டு அதுவும் வச்சு நீங்கள் ஸ்டஃபிங் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது இருக்கோ அது நீங்கள் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து சைடில் இருக்கிற ப்ரௌன் பாட்டெல்லாம் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ப்ரௌன் பாட்டெல்லாம் வந்து நீங்கள் தூக்கி போட தேவையில்லை. இதை வந்து நல்லா வீட்டுக்குள்ளேயே வந்து நல்லா காய வச்சுட்டு இதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து நீங்கள் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. நம்ம இதுக்கு வந்து நிறைய ரெசிபி இதில் செய்யலாம். கட்லெட்டுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். இதுக்கு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற ப்ரெட்டாக நீங்கள் எடுத்துக்கோங்க, அப்போ தான் வந்து ரசமலாய் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ எல்லா ப்ரெட்டும் நம்ம கட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ இந்த ப்ரெட்டு மேலே வந்து நம்ம கொஞ்சம் தண்ணியை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கணும். அதனால் கொஞ்சம் தண்ணி எடுத்துருக்கேன். ஸோ இதை வந்து நான் ஜஸ்ட் கொஞ்சமாக நான் லைட்டாக இதில் வந்து தண்ணி ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்கள் இந்த ப்ரஷ்ஷில் வச்சு தான் பண்ணணுன்ட்டு இல்லை, லைட்டாக கொஞ்சம் கையில் தெளித்து கூட நீங்கள் வந்து லைட்டாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. தண்ணியை வந்து நல்லா 2 பக்கம் வந்து தண்ணியை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி இருந்தால் கொஞ்சம் அமுக்கி எடுத்துடுங்க. இப்போ இந்த தண்ணிக்கு பதில் நீங்கள் பால் வச்சும் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். இங்கே ஒரு பக்கம் பாலும் காஞ்சிட்ருக்கு, அப்பப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இப்போ எனக்கு தேவையான அளவு கோவா வந்து இதில் வச்சுக்கிறேன். இதை நல்லா கவர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேண்டிய ஷேப் நீங்கள் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம பண்ணிக்கலாம். நல்லா ஓரம்லாம் வந்து நல்லா வெட்டாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா கவர் பண்ண முடியும். இந்த ப்ரெட்டு வந்து ரொம்ப வெட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப வந்து ட்ரையாகவும் இருக்கக்கூடாது. கரெக்டாக நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நீங்கள் வந்து ப்ரெட்டை ரெடி பண்ணிக்கோங்க. பால் வந்து கொஞ்சம் நல்லா திக்காகிடுச்சு. நான் ஒரு 10 நிமிஷம் ஆகிடுச்சு இதை வச்சு கூட. ஸோ இது பாருங்கள், கொஞ்சம் கலரும் சேஞ்ச் ஆகிடுச்சு. நல்லா ஒயிட்டாக இருந்தது, இப்போ கொஞ்சம் லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ இது கூட வந்து நான் 1 கப்பு சர்க்கரை போட்டுக்கிறேன். ஸோ உங்களுக்கு ஸ்வீட் கம்மியாக சாப்பிட்றீங்களா இருந்தால் நீங்கள் கொஞ்சம் சர்க்கரை கம்மி பண்ணிக்கோங்க. சர்க்கரை போட்டுட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சுக்கோங்க. சர்க்கரை கரையிற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. சர்க்கரை போட்ட உடனே கொஞ்சம் வந்து பால் வந்து தண்ணி ஆகிடும், அது கொஞ்சம் கெட்டியாகிற வரைக்கும் கொஞ்சம் நம்ம வந்து கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ சர்க்கரை வந்து நல்லா மெல்ட் ஆகி கொஞ்சம் நேரம் ஒரு 1 நிமிஷம் நல்லா கொதிச்சிடுச்சு பால் வந்து. ஸோ இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதில் வந்து 2 பிஞ்சு குங்குமப்பூ போட்டுக்கோங்க, இந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. 1/4 ஸ்பூன் ஏலக்காய் பொடி, 2-3 சொட்டு ரோஸ் எசன்ஸ். நான் வந்து பாதாம், பிஸ்தா, முந்திரி எல்லாத்தையும் வந்து மிக்சியில் போட்டு கொஞ்சம் பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். அதில் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க.
ஸோ இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். இப்போ நான் பண்ணி வச்சிருந்த ப்ரெட்டெல்லாம் வந்து ஒரு சின்ன பவுலில் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதுக்கு மேலே வந்து நம்ம பண்ணி வச்சிருந்த பாலை வந்து இதில் ஊற்றிடலாம். ப்ரெட் நல்லா ஃபுல்லாக கவர் ஆகிற வரைக்கும் நல்லா பால் ஊற்றிக்கோங்க. இப்போ நான் பிரெட் ரஸ்மலாய் செஞ்சுட்டேன். இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டணும். மினிமம் வந்து ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் அதில் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கோங்க. மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுடுங்க. இது நல்லா சில்லுன்னு சாப்பிட்டா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ நான் இதை ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு ஒரு 1 ஹவர் கழித்து உங்களை வந்து பார்க்குறேன். இப்போ ரசமலாயை ஃப்ரிட்ஜில் வச்சு கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆக போகுது. நல்லா ஊறி நல்லா சில்லுன்னு இருக்குது. இப்போ உங்களுக்கு நான் டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா அந்த பாலெல்லாம் வந்து அந்த ப்ரெட்டு அந்த கோவாலாம் உள்ளே வச்சோம்ல, நல்லா பாலில் நல்லா ஊறி நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அந்த நம்ம கோவா ஸ்டஃபிங் வச்சதுனால கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்குது. அந்த ப்ரெட்டும் அந்த கோவாவும் அந்த பால் குங்குமப்பூ போட்ட பாலெல்லாம் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபியில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். தேங்க்யூ.